வணக்கம். திருப்பூர் தளீர் ப்ரமோட்டர்ஸிலிருந்து. ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா, என்னென்ன விஷயம் கவனிக்கணும்? அதே மாதிரி அந்த இடத்துக்கு எப்படி விலைய நிர்ணயிக்கணும்? அப்படிங்கிற பத்தின பதிவு தான் இது. பொதுவா இடத்தோட மதிப்பு 2 வகையா சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து கைட் அண்ட் வேல்யூ, இன்னொன்னு மார்க்கெட் வேல்யூ. கைட் அண்ட் வேல்யூ அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு கவர்மெண்ட் நிர்ணயிக்கக்கூடிய விலை. இத வச்சு தான் நம்ம கிரைய செலவு எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்க முடியும். இன்னொன்னு மார்க்கெட் மதிப்பு. மார்க்கெட் மதிப்புங்கிறது நம்ம அது என்ன விலை கொடுத்து வாங்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தது. இது ஏன் கைட் அண்ட் வேல்யூ, மார்க்கெட் வேல்யூவும் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா, கவர்மெண்ட் ஒரு வீதி, அந்த வீதியில வந்து ஒரு 1000 சைட் இருக்கு அப்படின்னா, 1000 சைட்டுக்கும் ஒரே விலை தான் கவர்மெண்ட் நிர்ணயம் பண்ணும். ஏன்னா மார்க்கெட் வேல்யூங்கிறது அந்த இடத்தோட அமைப்பை பொறுத்து மாறும். இதை வச்சு தான் நம்ம விலையும் நிர்ணயம் பண்ணுவோம். அதாவது ஃபர்ஸ்ட் விலை நிர்ணயம் பண்ண பார்க்கறது என்ன பார்க்கணும் அப்படின்னா, சாலை வசதி. நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா, போக்குவரத்து கண்டிப்பாக வேணும். ரோடோட அளவு பார்த்து மாறும். அதாவது ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா 16 அடி, 20 அடி அப்படின்னு 100 அடி வரைக்குமே இருக்குது. அவ்வளோ பெரிய ரோடாக இருக்கிறப்போ அதோட விலை வேறு மாதிரி இருக்கும். ரோடோட அகலம் சின்னதாக இருக்கும்போது விலையும் குறையும். இதில் சில இடங்கள்லாம் வந்து 3 அடி சந்தில் தான் இருக்கும் அந்த இடத்துக்கு போகக்கூடிய வழி. அப்படி இருக்கும்போது இன்னும் விலை குறையும். ஆனால் கவர்மெண்ட் அப்படி அதெல்லாம் பார்க்காது. அந்த ஏரியாவை டோட்டலாக நிர்ணயம் பண்ணிடுவாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விலைங்கிறது கவர்மெண்ட் வைக்கிற விலையோட எச்சாவும் போகலாம், கம்மியாகவும் போகலாம். அடுத்தது நம்ம என்னென்ன விஷயம் பார்க்கணும் ஒரு இடத்த வாங்கும்போது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறது சாலை வசதி தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சாலை வந்து மண் சாலையா, தார் சாலையா, இல்லை காங்கிரீட்டு மெட்டல் ரோடு போடுறாங்க இப்போ ஸ்மார்ட் சிட்டி பண்ணி, அந்த மாதிரி போட்டிருக்காங்களா? இதை வச்சு பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதி. அங்கே லைன் தண்ணீர் வசதியெல்லாம் கொடுத்துட்டாங்களா? சாக்கடை வசதி. பெரும்பாலும் சைட்டு போட்டவங்க நிறைய சாக்கடை வசதி இல்லாமல் தான் சைட்டு வச்சுருப்பாங்க. இப்போ போடுறவங்க எல்லாமே வசதியாக பண்ணி தான் கொடுக்கணும்னு டிடிசிபி அப்ரூவ்டுக்கு அப்புறம் நிறையா ரூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதனால் இப்போ வரவங்கெல்லாம் சாக்கடை வசதியெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் சைட்டை சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் முதல்ல எல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சைட்டெல்லாம் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கணும். அதே மாதிரி மின் வசதி. பழைய சைட்லாம் யாருமே வந்து வீடு கட்டலை அப்படின்னா, ஃபஸ்ட்டு யார் அங்கே வீடு கட்டுறாங்களோ அவங்க தான் வந்து 2, 3 கரண்ட் கம்பம்லாம் போட்டு அவங்க வீட்டுக்கு மின் இணைப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுனாலும் நமக்கு கூடுதல் செலவாகும். அதையும் கவனிச்சுக்கணும். 6வது வந்து பஸ் வசதி. நம்ம போக்குவரத்து எப்படி போயிட்டு வர்றது? பஸ் ஸ்டாண்டுக்கு இருந்து எவ்வளோ தூரம் இருக்குது? பஸ் வசதி இருக்குதா? அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் 7வது நீள அகலம். இடத்தோட நீள அகலம் பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். ஏதாவது எதிர்ப்புறங்கள் 2ம் ஒரே பக்கமாக இருக்கும். நீளம் ஒரே மாதிரி இருக்கணும், அகலம் ஒரே மாதிரி இருக்கணும். அதில் ஏதாவது கிராஸ் ஏதாவது இருந்ததுன்னா, ஒரு பக்கம் எச்சா ஒரு பக்கம் கம்மியாக இருந்ததுன்னா, நம்ம பில்டிங் கட்டும்போது வேஸ்டேஜ் வரும். அந்த மாதிரி வேஸ்டேஜ் வராமல் இருக்கணும்னா, அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி ஒரு வேளை இருந்தாலும், அதை எப்படி கழிச்சிட்டு நம்ம பில்டிங் கட்ட முடியுமோ, அந்த அளவுக்கு விலையை கொஞ்சம் குறைச்சி வாங்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ரோடு பேஸு. இப்போ திருப்பூரில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இடம் வந்து போடுவாங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது 20 அடிக்கு 60 அடி நீளம் இருந்தாலும் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு தான். 30 அடிக்கு 40 அடின்னு வந்தாலும் 1200 ஸ்கொயர் ஃபீட்டு தான். 20க்கு 60ங்கும்போது ரோடு பேஸு 20 அடி தான் இருக்கும். அதனால் நம்ம போர்ட்டிகோ, கார் பார்க்கிங்லாம் கொஞ்சம் கம்மியாக வச்சு கட்டிக்கணும். இதே 30க்கு 40 இருந்தால் ரோடு பேஸ் 30 அடி கிடைக்கும். கார் பார்க்கிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் இதோட ரேட்டே கொஞ்சம் கூடுதலாக கூட வாங்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு. இப்போ அப்ரூவ்டு இல்லாமல் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம திருப்பியும் டிடிசிபிக்காக செலவு பண்ண வேண்டியிருக்கும். அது என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலையை நிர்ணயம் பண்ணலாம். எல்லாத்தையும் விட பெரிய ஹைலைட் என்னென்னா, இப்போ எல்லோரும் மேக்ஸிமம் வாஸ்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிழக்கு பார்த்துருந்தா ஒரு ரேட்டு, வடக்கு பார்த்துருந்தா ஒரு ரேட்டு அப்படி சொல்கிறாங்க. அதுவும் சிலர் பார்த்து வாங்குறாங்க. அது பார்க்குற அவங்களா இருந்தால் அதை கொஞ்சம் கவனித்து வாங்கிக்கணும். அதே மாதிரி இந்த ரோடு குத்தல் வரும் சில இடம். அப்புறம் எந்த மூலை நீண்டு வருது? இப்போ நம்ம கிராஸ் இருக்குதுன்னு சொன்னோம்னா, எந்த மூலை கிராஸ் வருது? அதை வச்சு சிலதெல்லாம் பார்ப்பாங்க. இன்னும் வந்து கார்னர் சைட்டாக இருந்ததுன்னா, இன்னும் கூடுதல் கொஞ்சம் நல்லா பெனிஃபிட்டு. 2 பக்கமே வந்து ரோடாக இருக்கும். நம்ம வென்டிலேஷன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி குடியிருப்புகள், பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற குடியிருப்புகள்லாம் எப்படி இருக்குது? அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குதா? இல்லை பக்கம் பக்கமாக இருக்குதா? இல்லை வீடுகள்லாம் வந்து பெரிய பெரிய வீடுகளாக இருக்குதா? இல்லை எல்லாமே ஒரு எந்த மாதிரி கேட்டகரி பீப்புள்ஸ் சுற்றி இருக்கிறாங்க? இதையெல்லாம் கவனித்து வச்சு நம்ம விலையை நிர்ணயம் பண்ணணும். இதே மாதிரி பார்த்து நிறைய சொத்துக்களை வாங்கி மேலும் மேலும் வளர திருப்பூர் தளீர் ப்ரமோட்டர்ஸ் உங்களை வாழ்த்துகிறது. சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளீர் குடும்பம். நன்றி, வணக்கம்.